Hey guys, welcome back to our channel. நம்ம சேனலுக்கு நியூவா இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் Boat Airdopes 161 Proல dual connection எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த இயர்பட்ஸோட ரிவ்யூ நம்ம போட்டிருப்போம். ஸோ இப்போ இதோட dual connection எப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த Airdopes 161 Pro உங்களுக்கு 1099லேருந்து 1299 அந்த ப்ரைஸில் வந்து கிடைக்கும். ஸோ இதில் dual connection கொண்டு வராங்க அண்ட் நிறைய இயர்பட்ஸில் இப்போ dual connection கொண்டு வராங்க அண்டர் 1500ல. ஸோ அந்த வகையில் இந்த Airdopes 161 Proவும் கொஞ்சம் குட்டாக தான் இருக்குது. பட் இதை நீங்கள் பை பண்ணுறதுக்கு முன்னாடி ரிவ்யூ போட்டிருக்கோம், அதில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும், அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டுவல் கனெக்ஷன் எப்படி பண்ணுன்றதை வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இயர்பட்ஸில் வந்து உங்களுக்கு ஆட்டோ பேரிங் மோடு தான், மேனுவல் பேரிங் மோடு இல்லை. அதனால் ஒன்ஸ் நீங்கள் சார்ஜிங் கேஸ் டோர் ஓப்பன் பண்ணோடனே இயர்பட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக டர்ன் ஆன் ஆகிட்டு பேரிங் மோடுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக போய்டும். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு டிவைஸில் வந்து கனெக்ட் பண்ணணும். அது எந்த டிவைஸ்ன்னு நீங்களே வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. வெதர் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இல்லை ஐஃபோன் எதுவாக இருந்தாலும் அதில் போய்ட்டு ப்ளூடூத் ஆன் பண்ணிவிட்டு அவைலபிள் டிவைஸில் போனீங்கன்னா Airdopes 161 Pro இருக்கும். ஜஸ்ட் கிளிக் கொடுத்து பேர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் பேர் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட் டிவைஸில் பேர் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு டிவைஸில் ப்ளூடூத்தை ஆஃப் பண்ணிவிடுங்க. அண்ட் இப்போ வந்து அகைன் இயர்பட்ஸை வந்து நீங்கள் சார்ஜிங் கேஸில் வச்சுட்டு சார்ஜிங் கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட செகண்ட் டிவைஸை ரெடி பண்ணிக்கோங்க. அதில் வந்து ப்ளூடூத்தை எனேபிள் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அண்ட் அந்த செகண்ட் டிவைஸ் மேபி ஒரு லேப்டாப்பாக இருக்கலாம், இல்லை ஐஃபோனாக இருக்கலாம், எதுவானா இருக்கலாம். இப்போ அகைன் சார்ஜிங் கேஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இயர்பட்ஸ் எடுத்துருங்க. இப்போ அகைன் இயர்பட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பேரிங் மோடுக்கு போயிட்டுருக்கோம், ஆன் ஆகிட்டு. இப்போ செகண்ட் டிவைஸ்லேயும் போய் பார்த்தீங்கன்னா Airdopes 161 Pro காட்டும். இப்போ அந்த செகண்ட் டிவைஸில் கிளிக் பண்ணி பேர் கொடுத்துருங்க. அலோ ஆக்சஸ் வேணால் கொடுத்துட்டு பேர் கொடுத்துருங்க. இப்போ செகண்ட் டிவைஸ்லையும் Airdopes 161 Pro கனெக்ட் ஆகிடுச்சு. அண்ட் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷன் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா ஸோ இதில் வந்து Airdopes 161 Proல ஏசி ஆடியோ கோடக்கே இருக்குது. ஆனால் டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ரியல்மி ஃபோன் யூஸ் பண்ணுறேன். மேபி உங்கள் ஃபோன் எப்படின்னு தெரியல எனக்கு. ஆனால் ரியல்மி ஃபோன்ஸில் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக வந்து எஸ்பிசி கோடெக் தான் வந்து வருது. பட் நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆடியோ குவாலிட்டி பெட்டராக இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஐ பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு அண்ட் இதில் வந்து ஸ்டாண்டர்ட் எஸ்பிசின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிடுங்க. மீடியா ஆடியோவை இங்கே வந்து உங்களுக்கு ஹெச்டி ஆப்ஷன் கிடைக்கும், இதை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் பேக் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்பிசிலேருந்து ஏசி கோடெக் வந்து மாறும். ஸோ மாறிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ ஏசி கோடெக்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆடியோ குவாலிட்டி இருக்கும். நீங்கள் Airdopes 161 Pro யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ இதை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து Airdopes 161 Pro செகண்ட் டிவைஸில் கனெக்ட் பண்ணியாச்சு. இது அப்படியே வந்து வச்சுருங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிவைஸ் ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணிங்களா அந்த டிவைஸை வந்து எடுத்துகிட்டு அதில் ப்ளூடூத்தை மட்டும் ஆன் பண்ணுங்கள். மீதிலாம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இப்போ Airdopes 161 Pro அதுவே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணோம். கனெக்ட் ஆகும், கொஞ்சம் டைம் ஆகும், பட் கண்டிப்பாக கனெக்ட் ஆகிடும். ஸோ இப்போ Airdopes 161 Pro அகைன் ஃபர்ஸ்ட் டிவைஸில் கனெக்ட் ஆகிடுச்சு. அண்ட் செகண்ட் டிவைஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டில் கனெக்டடில் தான் இருக்குது. ஸோ Airdopes 161 Pro இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி நீங்கள் டோல் கனெக்ஷன் பண்ணலாம். ஸோ இது ரெண்டு ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருக்கலாம், ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் அண்ட் லேப்டாப்பாக இருக்கலாம், இல்லை ஆண்ட்ராய்ட் ஃபோன் அண்ட் மேக் பிசியாக இருக்கலாம், ஐஃபோனாக இருக்கலாம். ஸோ ரெண்டு டிவைஸுக்கு பிட்வீன் நீங்கள் கனெக்ட் பண்ணிடலாம். அண்ட் ரெண்டு டிவைஸில் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா டுவல் பேரிங் எப்படிலாம் ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஆடியோ வைஸ் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ரெண்டுத்துலேயும் Spotify ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இந்த ரெண்டு டிவைஸில் பார்த்தீங்கன்னா எந்த டிவைஸில் நீங்கள் வந்து லேட்டஸ்ட்டாக ப்ளே கிளிக் பண்ணுறீங்களோ அந்த ஃபோனில் என்ன பாட்டு பாடுதோ அது வந்து Airdopes 161 Pro வழியாக வந்து உங்களுக்கு கேட்கும். இப்போ நான் இதில் ப்ளே கொடுத்தேன்னா ஸோ இப்போ இதில் வந்து உங்களுக்கு இந்த ஓட இந்த சாங் வந்து Airdopes 161 Proல வந்து கேட்கும் இயர்பட்ஸில். அண்ட் இப்போ இதில் நான் ப்ளே கொடுத்தேன் அப்படின்னா இந்த செகண்ட் ஃபோனில் என்ன பாட்டு பாடுதோ இந்த பாட்டு வந்து Airdopes 161 Proல வந்து கேட்கும். ஸோ இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக நீங்கள் எதில் வந்து ஆடியோ ப்ளே பண்ணுறீங்களோ அது வந்து Spotifyன்னு இல்லை, நீங்கள் யூடியூப்பில் போய் ப்ளே பண்ணாலோ இன்ஸ்டாகிராமில் ப்ளே பண்ணாலோ எதில் லேட்டஸ்ட்டாக பண்ணுறீங்களோ அந்த ஆடியோ வந்து இயர்பட்ஸ் வழியாக கேட்கும். அண்ட் இதில் வந்து அந்த ஒரு லேட்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து ப்ளே ஆகிட்டுருக்கு. நான் இதில் வந்து நான் இப்போ ப்ளே கொடுக்குறேன். கொடுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து செகண்ட்ஸ் வந்து ஓடிட்டுருக்கும். ஆனால் இந்த ஃபோனில் வந்து என்ன சாங் வந்து ப்ளே ஆகிட்டுருக்கோ அது வந்து ஒரு 5 செகண்டுக்கு ப்ளே ஆகிட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபோனில் இருக்கிற அந்த ஆடியோ வந்து சுவிட்ச் ஓவர் ஆகும். ஏன்னா அந்த ஒரு 5 செகண்ட் வந்து அந்த ஒரு லேட்டன்சி டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஹியர் பண்ணும்போது தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டிவைஸில் நீங்கள் எந்த டிவைஸில் பண்ணாலும் ஸோ இந்த மாதிரி ஒரு டிலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்ட் கால்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீம்லெஸ்ஸாக ஒர்க் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஃபோனில் பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்க அண்ட் இன்னொரு ஃபோன்லேயும் கனெக்டடில் தான் இருக்குது. அந்த ஃபோனில் கால் வருதுன்னா ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிட்டு
இயர்பட்ஸ் வழியாகவே கால் வரது வந்து உங்களுக்கு சவுண்ட் இண்டிகேஷன் வந்துடும். ஜஸ்ட் சிங்கிள் டேப் பண்ணி கால் அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் கால் பேசி முடிச்சோடனே கட் பண்ணிட்டேன் உடனே. ஸோ ஃபஸ்ட்டு டிவைஸில் எந்த ஒரு டிவைஸில் நீங்கள் பாட்டு கேட்டுட்டு இருந்தீங்களோ அந்த பாட்டு அப்படியே இயர்பட்ஸ் வழியாகவே கண்டினியூ ஆகும். ஆடியோவும் சரி காலிங் எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப குட்டாக இருக்கும். ஸோ இந்த டுவல் பேரிங் ஃபீச்சர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. ஸோ இது வரைக்கும் டுவல் பேரிங் வந்து உங்களுக்கு அந்த ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் இயர்பட்ஸில் வந்ததில்லை, இயர்ஃபோன்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ இப்போ தான் போட் ட்ரூக்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஃபியூச்சரில் நிறைய பிராண்ட்ஸ் கொண்டு வராங்க. அண்ட் இந்த ஃபீச்சர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம இப்போ ஓவராலாக அவ்வளோதான் இப்போ இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நியூவாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ்.